Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram. Hare Krishna devotees, எல்லாருக்கும் வணக்கங்கள். எல்லாரையும் பார்க்கறதுக்கு Mathaji. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். ஆக்சுவலா நம்ம வந்துட்டு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா எதுவுமே நம்ம ஒரு ப்ராப்பரா தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அந்த வகையில் இனிஷியேஷன் அப்படின்றது ரொம்ப ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். நமக்கு ஒரு குரு கிடைக்கிறது அப்படின்றது. ஏன்னா நம்ம ஏற்கனவே நிறைய அதுக்கான ரீசன்ஸ்லாம் பார்த்துருக்கோம். நம்மளால ஒரு சாதாரண ஒரு ஆறு இங்க கடக்கணும் அப்படின்னா கூட நமக்கு வந்துட்டு ஒரு பாலம் தேவைப்படுது இல்லைங்களா? ஏதோ ஒரு சாதனம் தேவைப்படுது, ஏதோ ஒரு கைடன்ஸ் தேவைப்படுது நமக்கு வழிகாட்டுறதுக்குன்னு. அந்த வகையில நம்ம இந்த விரஜாநதி அப்படின்றத நம்ம கடந்து போகணும், இந்த ஜட உலகத்துல இருந்து ஆன்மீக உலகத்துக்கு. அப்படின்போது நமக்கு அந்த மார்க்கத்தை நமக்கு காமிக்கக்கூடியவங்க குருவா இருப்பாங்க. அதை கடக்கிறதுக்கு நமக்கு அவங்கதான் வந்து உதவி செய்ய முடியும். ஏன்னா அதுவும் அவங்களோட காஸ்ட்லெஸ் மர்சினால. ஏன்னா நமக்கு எதுவும் தெரியாது இல்லைங்களா? ரொம்ப இன்னசென்ட் ஃபாலன் சொல்ல இருக்கும். அந்த வகையில நம்ம வந்து அதனால குருவை ஸ்வீகரிச்சுக்கிறதுன்றது நமக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். அந்த வகையில் நம்ம எல்லாருக்குமே அந்த சுக்குர்த்தி கிடைச்சிருக்கு. அதை நம்ம நல்லபடியா நம்ம வாழ்க்கையில் நம்ம கொண்டு வரணும். ஹரே கிருஷ்ணா ஸ்ருங்காரம் சல்லன் பிரபுஜி பிரணாம்ஸ் அண்ட் பாலாஜி பிரபுஜி பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mathaji. Hare Krishna Hare Prabhuji. Krishna. ஹரே Hare கிருஷ்ணா. Krishna Hare Krishna Mathaji. Prabhuji. Hare Hare Krishna Krishna Mataji. Mataji. எல்லாருக்கும் வணக்கங்கள். அர்ச்சனா மாதாஜி எல்லாருக்குமே வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. ஸோ அந்த இம்பார்ட்டன்ஸோட குரு நமக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்றது. ஏன்னா விரஜாநதின்றது சிறந்த ஒரு விஷயம் இல்லைங்களா? அதை கடந்துதான் நம்ம பகவானோட ஆன்மீக லோகத்துக்கு போக முடியும். அந்த பாலமா நமக்கு கூட வர்றது வந்து கைடன்ஸ் பண்றது வந்து குரு. அவங்களுக்கு அந்த வழி தெரியும், அந்த மார்க்கம் தெரியும், நம்மள நல்லபடியா கூப்பிட்டு போவாங்க. ஸோ அதனால நம்ம அந்த சம்பிரதாயம் குரு என்னெல்லாம் நம்மளுக்கு கொடுக்குறாங்களோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதை தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இப்போ சில காலங்களா. அந்த வகையில் இன்னைக்கு வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, திலக் வந்து நம்ம வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். சரிங்களா? ஏன்னா திலக் வந்துட்டு அத முத்திரைகள்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளோட சரீரம் இருக்கு இல்லைங்களா? இது வந்து நமக்கு பகவான் கொடுத்திருக்கிறது எதற்காக அப்படின்னா, நம்ம பக்தி பண்ணி பகவானை அடையறதுக்கான சாதனம் இல்லைங்களா? அப்போ இதை வந்து நம்ம ஒரு டெம்பிளா நம்ம வந்து கன்சிடர் பண்ணுவோம். அதை அப்ளை பண்ணும்போதே நமக்கு அந்த ஒரு புரிதல், அந்த ஒரு உணர்வு நமக்கு நல்லபடியா ஏற்படும். ஃபர்ஸ்ட் திலக் எதுக்காக நம்ம அப்ளை பண்றோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதை நம்ம எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து வைஷ்ணவ எத்திகேட் புக்கு ISKCON டிசைட்ரியில் இருக்கு இந்த PDF. இது வந்து ஜென்ரலா ISKCONல உள்ள டிவோட்டிஸ் ஃபாலோ பண்ற விஷயம். அதுல வந்து திலக் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இங்க பாத்தீங்கன்னா இப்ப ஸ்ரீல பிரபுபாதா அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பாகவதத்துல 4th cantoல 12th chapter 28th பர்பட்ல குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம வந்து நம்மளோட சரீரத்தை அலங்கரிச்சுக்கிறது எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லைங்களா? ட்ரெஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவோம். நல்ல அழகா இருக்கணும் அப்படின்றதுல. அந்த வகையில நிறைய கோல்டு இந்த மாதிரி ஆர்னமெண்ட்ஸ்லாம் நம்ம போட்டுப்போம். ஆனா இருக்கிறதுலே ரொம்ப ஒரு உயர்ந்த ஒரு ஜுவல் என்ன அப்படின்னா வந்து இந்த 12 திலகங்கள் நம்ம வந்துட்டு நம்ம சரீரத்தில் நம்ம அப்ளை பண்றோம் இல்லைங்களா? அதுதான் வந்துட்டு ரொம்ப ப்ரீஷியஸ் ஆனது. அது நம்ம அந்த திலக்கு வச்சு நம்ம வந்து நம்மளோட சரீரத்தை டெக்கரேட் பண்ணிக்கும் போது அது வந்து நம்மளோட சரீரத்தை வந்து பியூரிஃபை பண்ணும். நம்மளுக்கு அது வந்து ரொம்ப என்ன சொல்றது மங்களகரமான ஒரு விஷயமும் கூட. சரிங்களா? அது அந்த உணர்வே நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வந்து ஒரு சாதாரண ஒரு லிவிங் பீயிங் இந்த உலகத்துல கிடையாது. ஒரு கிருஷ்ண குடும்பத்துல நம்ம ஒருத்தவங்க அப்படின்னு தெரிய வரும். அந்த நம்ம ஒரு ஃபீல் பண்ணணும் நம்ம நினைப்போம் இல்லைங்களா? நம்மளோட கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் என்ன? நம்ம வந்து பகவானுக்கு எப்பயும் ஆத்மா வந்து பகவானுக்கு எப்பயும் சேவை செய்யறவங்க அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா?
அப்ப அந்த உணர்வு, அந்த பாவம் நமக்கு நல்லபடியா ஏற்படும். இந்த மாதிரி காலையில நம்ம வந்து திலக் அப்ளை பண்ணிக்கும் போது ரெப்ரசன்ட் பண்ணுவோம். நம்ம வந்து வைஷ்ணவா அப்படின்றது கிருஷ்ணருக்கு சேவை செய்யறோம். அந்த ஒரு சிறந்த பக்தன். ஏன்னா பக்தன்றது ரொம்ப உயர்ந்த நிலை இல்லைங்களா? பகவானுக்கு வந்துட்டு பக்தர்கள் தான் ரொம்ப பிடிக்கும். அந்த நிலையில் நம்ம இருக்கோம் அப்படின்ற அந்த உணர்வு நம்மளுக்கு ஏற்படும். அதுவே நம்மளுக்கு ஒரு பிரகாசம், ஒரு பிளிஸ்ஃபுல்னஸ் நம்மளுக்கு கொண்டு வரும். அந்த வகையில் நம்ம வந்து திலக் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கணும். அதுதான் பிரபுபாதா இங்க சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து நம்மளோட பாடி இந்த சரீரத்தை வந்து டெக்கரேட் பண்ணிக்கிறோம் திலக் வச்சு அப்படின்னாலே அதுவே வந்துட்டு ஒரு சிறந்த ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்போ இது நம்ம என்னென்ன வந்து நம்மளுக்கு வந்து இது வந்து நெசசிட்டி என்ன தேவை, இன்கிரீடியன்ஸ் என்ன தேவை, அதுக்கப்புறம் வந்து இது எதற்காக அப்ளை பண்றோம்னு ஒரு 5 நிமிஷம் இதை பார்த்துடலாம் அந்த பிடிஎஃப்ல. அதுக்கப்புறம் நம்ம அதோட ப்ரொசீஜர் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துலாம். ஸோ தட் ஒரு புரிதல் நல்லபடியா நமக்கு அமையும். ஒரு நல்ல ஒரு கிளீன் கிளாத்ல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அமர்ந்துக்கணும். சரிங்களா? அது கம்ஃபர்டபுளா நம்ம வந்துட்டு நம்ம ஒரு அதாவது காலையில எழுந்துச்சு குளிச்சு நல்லா நம்மள ஃப்ரெஷ் அப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு கிளீன் கிளாத்ல நம்ம வந்து நம்ம அமர்ந்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த வைஷ்ணவ திலக், சரிங்களா? விஷ்ணு திலக் இதை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணணும் 12 பார்ட்ஸ் ஆஃப் த பாடியில. வி ஷுட் நாட் அப்ளை திலக் இன் த பாத்ரூம். நம்ம வந்துட்டு இதை வந்து அல்டர் முன்னாடி உட்காந்து தான் நம்ம அப்ளை பண்ணணும். சாமிக்கு முன்னாடி உட்காந்து அப்ளை பண்ணணும். வேற அசுத்தமான இடங்கள் எதையும் நம்ம அங்கெங்கேயும் நம்ம அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்றது. அதுக்கப்புறம் திலக் ரெவர்ஸ் டு மார்க்ஸ் பிளேஸ்ட் ஆன் த பாடி யூசிங் வேரியஸ் சப்ஸ்டன்ஸ். ஊர்த்வ புண்ட்ரா ரெஃபர்ஸ் டு த 2 vertical marks placed on the forehead and other parts of the body to indicate surrendered to Lord Vishnu அப்படின்றது. நம்ம இங்க இந்த 2 பாதம் மாதிரி இந்த இது இருக்கு இல்லைங்களா, திலக் நம்ம நெத்தியில வச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த இது வந்து 2 பாதம் அப்படின்றது பகவானோட பாதம் தான் அது வந்து கணக்கா வரும். அந்த வகையில் நம்மளுக்கு என்னன்னா நம்ம வந்து பகவான்கிட்ட சரண்டர் ஆயிருக்கோம் அப்படின்றது வந்து அது வந்து விளக்கும். ஏன்னா பகவானோட திருப்பாதம் நம்மளோட நெற்றியில இருக்கு அப்படின்போது நம்ம பகவான்கிட்ட சரணாகதி பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். அப்புறம் பத்ம புராணத்துலயும் அப்புறம் யஜுர்வேதத்திலையும் கொடுத்துருக்காங்க. இந்த ஊத புண்ட்ரா அப்படின்றது என்ன அப்படின்னா லோட்டஸ் ஃபீட் ஆஃப் விஷ்ணு, பகவானோட பாதம் அது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். The 12 parts of the body on which we place the ஊர்வ புண்ட்ரா marks are not ஆர்பிட்ரி பாயிண்ட்ஸ். அதாவது இந்த 12 இடங்கள்ல நம்ம வந்து அப்ளை பண்ணுவோம் இல்லைங்களா, இதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான பாயிண்ட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? They are sensitive points that easily absorb the spiritual energy generated by reciting the names of Vishnu and mentally placing the Lord in those position. நம்ம வந்து இந்த 12 மந்திரங்கள் இருக்கு. 12 இடத்துல நம்ம அப்ளை பண்ணணும். அந்த 12 இடத்துக்கும் அப்ளை பண்ற இடத்துக்கும் வந்து ஒரு மந்திரம் இருக்கு. இந்த இடங்கள் எல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு இடங்கள் கிடையாது. எல்லாமே வந்துட்டு ரொம்ப சென்சிட்டிவான பாயிண்ட்ஸ். அதுல நம்ம வந்துட்டு இந்த மாதிரி மந்திரம் சொல்லி, மந்திரம்ன்றதுன்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா, நம்ம மனதுல உள்ள விஷயத்த டெலிவர் பண்றதுதான் மந்திரம் இல்லைங்களா. மனம் அப்படின்ற டெலிவரன்ஸ். அப்ப நம்ம மனதுல என்ன இருக்கோ அதை நம்ம யாருக்கு டெலிவர் பண்றோம், பகவானுக்கு டெலிவர் பண்றோம் இல்லைங்களா. அப்ப அதற்கு சக்தி அதிகம். அப்படின்னும் போது நம்ம அந்த மந்திரத்தை சொல்லி, அதுவும் பகவானோட நாமத்தை திருநாமத்தை சொல்லி நம்ம அப்ளை பண்ணும்போது இந்த இடம், இந்த 12 இடங்களும் அது வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி வந்து நம்மளுக்கு ஜென்ரேட் ஆகும் அப்படின்றத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதை நம்மளால உணரவும் முடியும். If a devotee applies the marks of the Lord and chants his name, the Lord becomes pleased and resides with him அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இந்த மாதிரி நம்ம இந்த உணர்வோட அந்த 12 இடங்களிலும் நம்ம அப்ளை பண்ணும்போது, அதுவும் பகவானோட திருநாமத்தை சொல்லி ஆத்மார்த்தமா நம்ம செய்யும்போது பகவானுக்கு அது என்ன ஏற்படுத்தும், சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பகவான் எங்க இருப்பாங்க, நம்மளோட சரீரத்துல இருப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? இன் திஸ் வே த மெட்டீரியல் பாடி பிகம்ஸ் a sanctified temple of the Lord. அப்ப இந்த சரீரம் வந்து ஒரு சாதாரண ஒரு ஜட வஸ்துவா நம்ம ஃபீல் பண்ண மாட்டோம். இதோட அருமை என்ன அப்படின்னா, இந்த சரீரத்தை வச்சு நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம பகவானுக்கு நம்ம பக்தியில நம்ம பக்தி செயல் நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்ற அந்த உணர்வு நம்மளுக்கு நல்லபடியா எப்பயுமே இருக்கும். சரிங்களா? இந்த பிரம்மாண்ட புராணா states that a devotee who applies his tilak with great care while looking in a mirror or looking at his reflection in water goes to the Lord's supreme abode. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நல்லபடியா நம்ம பகவானோட நாமத்தை பேரை சொல்லி நம்ம உச்சரிச்சு நம்ம வந்து வைக்கும் போது நம்ம வந்து பகவானோட லோகத்தையும் நம்ம அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதாவது என்னன்னா மிரர் பார்த்து வைக்கலாம், இல்லைன்னா வந்து அந்த காலத்துல எல்லாம் வந்து இந்த நீர்நிலைகள்ல காலையில இந்த
சந்தியாவந்தனம் அதெல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்போ வந்து நீர்நிலைகள்ல தான் அவங்கலாம் வந்து அந்த ஸ்நானம்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அங்க தான் வந்து திலக்லாம் அப்ளை பண்ணிப்பாங்க. ஸோ அந்த மாரி புனித நதிக்கரையிலயும் நம்ப பண்ணலாம். இல்லன்னா நம்ப கண்ணாடி பார்த்து நம்ப வச்சுக்கலாம். By applying tilak on these places and reciting Vishnu names on one sanctifies and dedicated the body to the Lord's service. நம்ப வந்து ரிஷிகேஷா இல்லைங்களா? கிருஷ்ணர் பகவான் மாஸ்டர் ஆஃப் சென்சஸ். நம்ம என்ன பண்ணிட்டோம்? கண்டிஷன்ஸ் சொல்ல இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணிட்டோம்? நான் என்னதுன்னு சொல்லி நம்மளோட சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனே ரொம்ப உயர்வா நினைச்சிட்டோம் இல்லைங்களா? ஆனா நம்ம இந்த மாதிரி நம்ம வந்துட்டு பகவானோட நாமத்தை சொல்லி நம்ம திலக்லாம் அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு அந்த பியூரிஃபிகேஷன் ஏற்படும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த உணர்வும் ஏற்படும். இந்த சரீரம் பகவானை திருப்தி செய்யறதுக்காக, டிவோஷனல் சர்வீஸ் மூலமா நம்ம பகவானை திருப்தி செய்யறதுக்காக. அப்ப அந்த மாதிரி ஒரு நிலையில நம்மளுக்கு ஏற்படும் போது நம்ம நல்லபடியா நம்ம பக்தி சேவையில நம்மளால ஈடுபட முடியும். சரிங்களா? அப்ப நம்ம இந்த சரீரத்தை வந்து வெறும் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்காக நம்ம பயன்படுத்த மாட்டோம். அந்த மென்டலி அந்த ஷிஃப்ட்னஸ் வந்து ஏற்படும், டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து ஏற்படும். இந்த சரீரத்தை வச்சு நம்ம வந்துட்டு பகவானை ரிஷிகேஷன் மாஸ்டர் ஆஃப் சென்சஸ் அவங்கள நம்ம திருப்தி பண்ணணும். பகவானை முன்னிலைப்படுத்தி நம்ம செயல்களை செய்யணும். அந்த ஒரு நிலையை நம்ம எடுத்துப்போம். சரிங்களா? அப்ப டெடிகேட் நம்ம இந்த சரீரத்தை நம்ம பயன்பாட்டுக்காக நம்ம வச்சுக்க மாட்டோம். பகவானுக்காக நம்ம யூட்டிலைஸ் பண்ணிப்போம். அதாவது என்கேஜிங் த சென்சஸ் அண்ட் மைண்ட் இன் சர்வீஸ் ஆஃப் லார்ட். சரிங்களா? த ஹரி பக்த விலாஸ் மென்ஷன்ஸ் தட் த ஊர்த்வ புண்ட்ரா திலக் may vary in shape, color and material according to devotees சம்பிரதாயா, but other features are shared. இது வந்து இப்ப 4 சம்பிரதாயங்கள் இருக்கு இல்லைங்களா? அதுக்கு ஏத்த மாதிரி இந்த திலக் வந்து மாறுபடும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். It should not be crooked. இது வந்து எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னா ஷேப் இல்லாம இருக்கக்கூடாது. ஒரு மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு, ஏன்னா பகவானுடைய திருப்பாதம் இல்லைங்களா? ஸோ அதனால வந்துட்டு அது வந்து ஷேப் இல்லாம ஒரு மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு இல்ல பாதி கட்டாகி அப்படிலாம் இருக்கக்கூடாது. பகவானுடைய திருப்பாதம் அது ரொம்ப அழகா நேர்த்தியா இருக்கணும். சரிங்களா? அதை நீங்க பாக்குறோம். இட் ஷுட் நாட் பி crooked, uneven, uncentered, dirty or bad smelling இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. On the forehead, the central position between the two lines should be open from the eyebrow டு த ஹேர்லைன். எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 2 ஐப்ரோ இருக்கு இல்லைங்களா? அதுக்கு இடைப்பட்ட இடத்துல நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். பட் ஷுட் பி ஜாயிண்ட் அட் த பாட்டம். இந்த கீழேயும் இது வந்து இணைஞ்சிருக்கணும். சரிங்களா? நல்ல 2 பக்கமும் கோடுகள் இருக்கணும். கீழேயும் அந்த ஐப்ரோ கிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த 2 ஐப்ரோக்கு மத்தியில அதுக்கப்புறம் அங்க இணைஞ்சிருக்கணும். அந்த பாட்டம் அந்த அடி இது வந்து கனெக்ட் ஆகியிருக்கணும். சரிங்களா? அதை நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மூக்கு மேல வரைக்கும் நம்ம வந்து ஒரு இலை மாதிரி நம்ம ஷேப் கொண்டு வரணும். அது என்ன எதை ரெசம்பிள் பண்ணுது அப்படின்னா துளசி. ஏன்னா பகவானுக்கு ரொம்ப பிடிச்சவங்க துளசி இல்லைங்களா? எல்லா சம்பிரதாயத்திலுமே துளசி வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. அது ஏன்னா பகவானுக்கு ரொம்ப பிடிச்சவங்க அவங்க அப்படின்னு. அப்போ இங்க வந்து துளசி நம்ம என்ன பண்றோம்? பகவான திருப்பாதத்துக்கு கீழே நம்ம அப்ளை பண்ணிக்கிறோம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். While applying tilak, 2 vertical lines which represents the lotus feet of the Lord are drawn first, then the tulasi leaf is drawn. First நம்ம பகவானுடைய திருப்பாதத்தை நம்ம கொண்டு வந்துக்கணும். அதுக்கப்புறம் துளசி இலையை நம்ம ஷேப்ல கொண்டு வரணும். சரிங்களா? Lord Vishnu is said to reside in the central portion while Brahma reside on the left and Shiva on the right அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி திலக்கு வச்சுட்டதுக்கு அப்புறம் சென்டர்ல விஷ்ணு இருக்காங்க. இந்த 2 சைடுல யார் இருக்காங்க? பிரம்மாவும் சிவபெருமானும் இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். Srila Prabhupada advised devotees in New York to try to avoid spilling liquid gopi chandan while mixing in the, அதாவது நம்ம வந்து அந்த சந்தன் நம்ம கையில இழைக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அது வந்து கீழெல்லாம் எதுவும் சிந்தாம நம்ம பாத்துக்கணும். இதெல்லாம் கோபி சந்தன் சொல்லுவாங்க. கோபிகளோட பாதத்துளி அப்படின்னு சொல்லுவாங்க. கோபி சந்தன் ஃபர்ஸ்ட் திலக்கு நம்ம எதுல வச்சுப்போம் அப்படின்னா கோபி சந்தன் அது வச்சுதான் நம்ம வச்சுப்போம். அது வந்து பகவானோட இது கோபியர்களோட பாதத்தூளின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அது வந்து இன்னொன்னு என்ன சொல்லுவாங்கன்னா ஷீரோதய கஷாய விஷ்ணு இருக்காங்களா பார்க்கடல்ல, அந்த பார்க்கடலோட மணல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப புனிதமானது. ஸோ அதனால அது வந்து நம்ம வந்து இழைக்கும் போது என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா அது கீழெல்லாம் சிந்திராம நம்ம பார்த்துக்கணும். அப்படி கீழே சிந்திருச்சுன்னா உடனே அதை நம்ம வந்து கிளீன் பண்ணிடணும். காலால மெரிக்கிற அளவுக்குலாம் நம்ம அதை வச்சுக்காம கிளீன் பண்ணிடணும் உடனே அப்படின்னு நம்ம இங்க பாத்துக்கிறோம். அதுக்கப்புறம் ரப்பிங் பண்ணும்போது ஒரு மந்திரம் இருக்கு. அதுக்கப்புறம் அப்ளை பண்ணும்போது அந்த 12 இடங்கள் அப்ளை பண்ணும்போது மந்திரங்கள் இருக்கு. நம்ம பிரதானமா நம்ம வந்து அப்ளை பண்றது அந்த மந்திரங்கள் தான் நம்ம பார்ப்போம். அது எங்கெங்கெல்லாம் நம்ம அப்ளை பண்ணுவோம்னா ஃபோர் ஹெட்ல அப்ளை பண்ணுவோம்.
நெற்றியில், அதுக்கப்புறம் வந்து வயிற்றில் சென்டரில், அதுக்கப்புறம் செஸ்டில், அதுக்கப்புறம் த்ரோட்டில், அதுக்கப்புறம் ரைட் சைடு லெஃப்ட் சைடு 2 பக்கமும் வயிற்றுலேயே, அதுக்கப்புறம் ஷோல்டரில், அதுக்கப்புறம் இந்த ஆர்ம்ஸில். சரிங்களா? அப்புறம் பின்னாடி பக்கம் 2 அப்ளை பண்ணுவோம் நம்ம. இந்த மாதிரி 12 இடங்களில் நம்ம அப்ளை பண்ணுவோம் அப்படின்றது தான். அப்போ என்ன நம்ம மந்திரம் சொல்லுவோம் அப்படின்னா, ஃபோர்ஹெட்டில் அப்ளை பண்ணும்போது ஓம் கேசவாய நமக சொல்லுவோம். அதே வந்து வயிற்றில் நேவலில், சரிங்களா, பெல்லியில் அப்ளை பண்ணும்போது ஓம் நாராயணாய நமக அப்படின்னு சொல்லுவோம். செஸ்டில் வந்து ஓம் மாதவாய நமக, த்ரோட்டில் ஓம் கோவிந்தாய நமக, ரைட் சைடு பெல்லி அதாவது வயிற்றுலேயே வந்து ரைட் சைடில் வந்து ஓம் விஷ்ணவே நமக, அதுக்கப்புறம் ரைட் ஆர்ம்ல வந்து மதுசூதனாய நமக, அதுக்கப்புறம் ரைட் ஷோல்டர்ல திரிவிக்ரமாய நமக இப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அது மாதிரி லெஃப்ட் சைடு பெல்லியில வந்து வயிற்றுலேயே லெஃப்ட் சைடு பக்கம் வந்து நம்ம ஓம் வாமனாய நமக, அப்புறம் லெஃப்ட் ஆர்ம்ல இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்ரீதராய நமகன்னு சொல்லுவோம். அப்புறம் லெஃப்ட் ஷோல்டர்ல ரிஷிகேஷாய நமக சொல்லுவோம். அப்புறம் பின்னாடி பேக் சைடில் வந்து மேல் பக்கம் வந்து ஓம் பத்மநாபாய நமக சொல்லுவோம். அப்புறம் லோவர் பேக்ல வந்து ஓம் தாமோதராய நமக. இந்த 12 நாமங்கள் தான். இதை வந்து நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படின்னா, கேசவ நாராயண மாதவ கோவிந்த விஷ்ணு மது சூதனா திரிவிக்ரம வாமனா ஸ்ரீதர ரிஷிகேஷ பத்மநாப தாமோதரா அப்படின்னு நம்ம சொல்லி, அதுக்கப்புறம் வாசுதேவாய நமக அப்படின்றதும் உண்டு. சரிங்களா? இந்த மாதிரி இந்த நாமங்களை ஃபர்ஸ்ட் நம்ம மெமரைஸ் பண்ணிக்கணும். அது கூட அப்புறம் நம்ம அப்ளை பண்ணும்போது நம்ம என்ன சொல்லிக்கலாம்னா, ஓம் கேசவாய நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் மாதவாய நமக அப்படின்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் பொறுமையா நம்ம நல்லபடியா அப்ளை பண்ணணும். பகவானை நினைச்சு அப்ளை பண்ணணும். சரிங்களா? அந்த வகையில நம்மளுக்கு இந்த சரீரம் வந்து எப்படி அந்த காலையிலேயே இதை நம்ம அப்ளை பண்றோம் இல்லைங்களா? அதுவும் மங்களாரத்திலாம் முன்னாடி நம்ம அப்ளை பண்றோம். அப்ப நமக்கு அந்த உணர்வு எப்படி இருக்குன்னா, நம்ம ஒரு ஒரு ஆர்டினரி ஹியூமன் கிடையாது அப்படின்ற அந்த உணர்வு ஏற்படும். அதுக்கப்புறம் நம்ம பகவானை திருப்தி பண்றோம். பக்தி சேவையில் இந்த சரீரம் பகவான் அதற்காக நமக்கு கொடுத்தது. இந்த சரீரமே கோவில் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டு நம்ம இந்த ஜட உலக சம்பந்தங்கள்ல ரொம்ப நம்மளை ஈடுபடுத்திக்காம நம்ம வந்துட்டு நம்மள ரொம்ப பியூரிஃபைடா நம்ம ஃபர்ஸ்ட் மனசால நம்மளுக்கு அந்த உணர்வு நல்லபடியா நமக்கு ஏற்படும். அதனால அவசியம் வந்து நம்ம இந்த மாதிரி திலக்ல நம்ம தினம் அப்ளை பண்ணிக்கணும். காலையிலயும் எப்பெல்லாம் குளிக்கிறோம் அதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணிக்கணும் அப்படின்றதுதான். இதுதான் திலக் அப்ளை பண்றதுக்கான விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? இதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். இப்போ இதற்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்னா கோபிச்சந்தன் அப்படின்றது தான். தெரியுதுங்களா கோபிச்சந்தன்? தெரியுது மாதாஜி. ஒரு நிமிஷம் இந்த இது பண்ணிடுறேன். ஸோ தட் ஸ்பாட்லைட் பண்ணிடுறேன். ஓகே. இப்ப இதுதான் வந்து கோபிச்சந்தன் சொல்லுவாங்க. சரிங்களா? கோபியர்களோட பாத தூளின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்க்கடல்ல உள்ள மணல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது மாதிரி வந்து இஸ்கான்ல நிறைய டெம்பிள்ல, அதாவது இஸ்கான்ல நிறைய இடத்துல நம்மளுக்கு இது மாதிரி கிடைக்கும். பாக்ஸ் இது மாதிரி ஒன்று வாங்கிட்டாலே 6 மந்த்ஸ்க்கு நல்லபடியா வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து அது உள்ளார இப்படிதான் இருக்கும், பால். சரிங்களா? இதை வந்து கோபிச்சந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இது வந்து அப்ளை பண்றதுக்கு நமக்கு வந்து இந்த மாதிரி இதுவும் இருக்கு. இப்ப வந்து அந்த பாதம் வந்து நம்மளுக்கு நேரா வர்றது சிரமம் அப்படின்னா இந்த மாதிரி அச்சும் இருக்கு, துளசி லீவ்ஸோட சேர்த்து அச்சும் இருக்கு. சரிங்களா? இது மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி நம்ம பியூரான வாட்டர் நம்ம எடுத்துக்கணும். இன்னும் சொல்லப்போனா இதை வந்து பியூரிஃபை நம்ம பண்ணுவோம். சரிங்களா? ஆச்சமனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம பண்ணிட்டு இந்த மாதிரி வாட்டர் நம்ம வச்சுப்போம். அதுக்கப்புறம் வந்து நமக்கு கிளாத், கர்ச்சீஃப் இல்லைன்னா டிஷ்யூ எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மிரர் ஒன்று நம்ம வச்சுக்கணும். சரிங்களா? ஏன்னா மிரர் பார்த்து தான் நம்ம வைப்போம். ஓகே, மெசேஜ் பண்ணிருக்கீங்க. எஸ் மாதாஜி. இந்த நாமங்கள் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. லலிதா மாதாஜி உங்களுக்கு டீச் பண்ணுவாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே,
இதுதான் வந்துட்டு தேவையான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா கோபிச்சந்தன் மஸ்ட். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி அச்சும் கூட இருந்ததுன்னா வாங்கிக்கிட்டீங்கன்னா இது அப்படியே நம்ம அதுல குழைச்சிட்டு அப்படியே நம்ம வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸி ஆயிடும். அதப்போ பிரபுபத்தா சொன்ன மாதிரி இது வந்து அந்த குறுக்கடை அது வளைஞ்சு நெளிஞ்சு அப்படிலாம் இருக்காது, ரொம்ப வந்துட்டு நேர்த்தியா இருக்கும். அதுக்கப்புறம் ஆச்சமனம் செய்யறது அந்த தண்ணீர் அது தீர்த்தம் அது வந்து நம்ம வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிளாத் வச்சுக்கணும். அப்புறம் ஒரு மிரர். இதுதான் வந்து தேவையான இன்கிரீடியன்ஸ் அப்படின்னு நம்ம வந்து பாக்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இந்த மாதிரி இதை என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஹேண்ட்லாம் ரொம்ப கிளீனா இருக்கணும். மார்னிங் எப்படி நம்ம வந்துட்டு குளிச்சுட்டு வந்துதான் சாமி கும்பிடுவோம் இல்லைங்களா? ஸோ அதனால ஆல்ரெடி கிளீனா தான் இருப்போம். அந்த மாதிரி கிளீனா இருக்கும் பட்சத்துல ஆச்சமனம் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி லெஃப்ட் ஹேண்ட்ல நம்ம வந்துட்டு இந்த தண்ணீர் கொஞ்சம் ஊற்றி நல்லா குழைச்சிக்கணும். இந்த கோபிச்சந்தனை வந்து நம்ம நல்லபடியா குழைச்சிக்கணும். குழைச்சிட்டு அது எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப வந்துட்டு தண்ணீராவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாவும் இருக்கக்கூடாது. சரிங்களா? ஒரு மீடியம் கன்சிஸ்டன்சில இருக்கணும். அப்பதான் அது வந்துட்டு நம்மளுக்கு வச்சதுக்கு அப்புறம் அப்படியே வழிஞ்சும் வராது, இல்லைன்னா வைக்கிறதுக்கு முன்னாடி ட்ரை ஆயிடும். இது சீக்கிரம் ட்ரை ஆயிடும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ அதனால வந்துட்டு ஒரு மீடியமான ஒரு கன்சிஸ்டன்சில வச்சுட்டு நம்ம வந்து அதை வந்து நல்லபடியா நம்ம குழைச்சிக்கணும். அந்த கன்சிஸ்டன்சில நம்ம நல்லா இப்படி ரப் பண்ணோம் அப்படின்னா நல்லபடியா அது நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ரப் பண்ணதுக்கு அப்புறம் இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி, ரொம்ப வந்து தண்ணீராவும் இல்லாம ரொம்ப கெட்டியாவும் இல்லாம. அதுக்கப்புறம் இந்த இந்த விரல்ல, சரிங்களா, மோதிர விரல் சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த விரல்ல நம்ம என்ன பண்ணணும்னா அப்படியே டிப்ல எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்படி வச்சு இப்படி நம்ம நேர்த்தியா இப்படி நம்ம இழுக்கணும். சரிங்களா? மேல இது யூடியூப்லயும் உங்களுக்கு நிறைய இருக்கு. பட் இருந்தாலும் இப்ப நேர்த்தியா வச்சு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அது வந்து அந்த இடத்துல அப்படியே வந்துட்டு நம்மளுக்கு வரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம இந்த கிளாத் வச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த கிளாத் வச்சு நம்ம நடுவுல அந்த எக்ஸ்ட்ராவா தெரியுற அந்த ஒயிட் பார்ட் எல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமா அப்படியே நம்ம அதை ரிமூவ் பண்ணிப்போம். சரிங்களா? இந்த மாதிரி நம்மளுக்கு ஷேப் கிடைக்கும். அதுக்கப்புறம் அதே இந்த ஃபிங்கர் மோதிர விரல்ல தான் பண்ணணும். ஏன்னா இந்த விரல்ல நம்ம எப்பயுமே எதுவுமே சாண்டிங் கூட இந்த விரல் நம்ம எடுத்துக்கிறது இல்லை இல்லைங்களா? ஸோ அதனால மோதிர விரல்ல தான் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த துளசி இந்த லீஃப் வந்து நம்ம இந்த இடத்துல எப்படி நல்லபடியா நம்ம அப்ளை பண்ணிக்கணும். இதுதான் ப்ரொசீஜர். சரிங்களா? இதே மாதிரி நம்ம என்ன பண்ணோம்னா வயிற்றுல, அதுக்கப்புறம் செஸ்ட்ல, அப்புறம் இந்த இடத்துலயும், சரிங்களா, இந்த இடத்துல கோவிந்தாய நமக அப்படின்னு சொல்லி நம்ம அப்ளை பண்ணுவோம். இந்த இடத்துல அந்த ஷேப் அப்படின்றது கிடையாது. ஜஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த பாதத்தை நம்ம லேசா இந்த இடத்துல கோவிந்தாய நமகன் பகவான் நாமத்தை சொல்லி வைப்போம். அது மாதிரி ரைட் சைடு வயிற்றுல வந்துட்டு வலது பக்கமும் நம்ம வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஷோல்டர்லயும் நம்ம வைப்போம். இப்ப குளிச்சுட்டு வந்து பண்ணும்போது இப்ப நம்ம என்ன பண்ணலாம், ட்ரெஸ் மேலேயும் நம்ம அப்ளை பண்ணலாம். நோ இஷ்யூஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த இடத்துலயும் நம்ம அப்ளை பண்ணிப்போம். அதே மாதிரி இந்த சைடு லெஃப்ட் சைட்லயும் அதே மாதிரி ரைட் சைடு ஆர்ம்ல, அப்புறம் லெஃப்ட் சைடு ஷோல்டர்ல, அதுக்கப்புறம் பின்னாடி பக்கம் தாமோதராய பத்மநாபாய நமக தாமோதராய நமக அப்படின்றது அந்த பிக்சர் உங்களுக்கு குரூப்ல வந்து ஷேர் பண்றோம். ஸோ தட் அது என்னென்ன நிலை அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி நம்ம ஹேண்ட் வந்து நம்ம கிளீன் பண்ணுவோம் இல்லைங்களா, இந்த கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் இந்த தண்ணீர் வந்து நம்ம எப்பயும் கீழே பண்ண மாட்டோம். ஸோ இந்த பின்னாடி பக்கம் ஓம் வாசுதேவாய நமக அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம். சரிங்களா? இதுதான் வந்துட்டு திலக் வைக்கிறதுக்கான ப்ரொசீஜர்ஸ். யாருக்கும் எதுவும் சந்தேகங்கள் எதுவும் இருக்குங்களா? மாதாஜி இது வந்து லேடிஸும் பண்ணலாமா மாதாஜி? சொல்லுங்க மாதாஜி. நீங்க சொன்னே இல்லையா இந்த கையில வைக்கிறது கழுத்துல வச்சிருக்கிறது எல்லாம் சொல்றேன் இல்லையா, அது லேடிஸும் பண்ணலாமா? பண்ணலாம் மாதாஜி, அவசியம் பண்ணணும். ஓகே மாதாஜி. இப்போ வந்துட்டு அது டிபெண்ட்ஸ் மாதாஜி. இப்போ வந்துட்டு கம்ப்ளீட் ட்ரெஸ் பண்ணிருப்போம் நம்ம, சோ அதனால ட்ரெஸ் மேல நம்ம வந்து அப்ளை பண்ணுவோம். அதுதான் வைக்கலாமா மாதாஜி? மாதாஜி சொல்லுங்க. வைக்கலாம் மாதாஜி, வைக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சரிங்களா? இதுதான் வந்து ப்ரொசீஜர். அதோட இம்பார்ட்டன்ஸும் நம்ம வந்துட்டு பார்த்திருக்கோம், எதற்காக வைக்கணும்னு. இதோட மந்திரம் வந்துட்டு இதுதான். சரிங்களா? இது நம்ம நல்லபடியா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு நிமிஷம் மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுறேன் எந்தெந்த இடத்துல அப்ளை பண்ணணும்னு, தேவையான விஷயங்கள் என்னென்னு சொல்லிடுறேன். இந்த மாதிரி கோபி சந்தன் நம்மளுக்கு மஸ்ட். எக்கோ ஆறுது ஏதோ அவரோட மைக்கோ. ஓகே மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இதுதான் வந்து கோபிச்சந்தன் மஸ்ட். இது இஸ்கான் டெம்பிள்ல நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு அச்சும் கிடைக்கும். இதுவும் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா, இப்ப கிட்ஸ்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, நம்ம வீட்டில் குழந்தைங்களாம், அவங்களுக்குலாம் அப்ளை பண்றது இது வச்சு பண்ணும்போது அவங்க ஈஸியாக அப்ளை பண்ணிடுவாங்க. ஸோ நம்மளை டிபெண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி அச்சும் இருக்கும், நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி டிஷ்யூ இல்லைன்னா கிளாத் எது வேணாலும் வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு மிரர் வேணும். அப்புறம் ஆச்சமனம் செஞ்ச அந்த தண்ணீர், பியூரிஃபைட் வாட்டர் நம்மளுக்கு தேவைப்படும். சரிங்களா? இதுதான் வந்துட்டு ரெக்குயர்மெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இதை நம்ம வந்து உள்ளங்கையில நல்லபடியா அதை நல்லா ரொம்ப நீர்த்து போகாம ரொம்ப கெட்டியாவும் இல்லாம குழைச்சிட்டு நம்ம வந்து இந்த மோதிர விரலால நம்ம அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணும்போது சொல்ல வேண்டிய நாமங்கள் தான் இதெல்லாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பேர்களை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கேசவ நாராயண மாதவ கோவிந்த விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரம வாமனா ஸ்ரீதர ரிஷிகேஷ பத்மநாப தாமோதரா அப்படின்னு நம்ம வந்து ஒரு ரைம்ஸ் மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு மறக்காது. ஏன்னா ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் பிராக்டிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நல்லபடியா நம்மளுக்கு வந்துடும் ஸ்டார்டிங்ல. ஆனா நாம இது திலக் அப்ளை பண்ணும்போது நம்ம வந்து கண்டிப்பா ஓம் கேசவாய நமக அப்படின்னு சொல்லி நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்றதுதான். இந்த பார்ட்ல தான் 12 பார்ட் என்னன்னா ஃபோர் ஹெட், அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம கீழே ஃபர்ஸ்ட் பெல்லில, சரிங்களா, வயிற்றுல, அதுக்கப்புறம் செஸ்ட்ல, அதுக்கப்புறம் த்ரோட்ல, அதுக்கப்புறம் ரைட் சைடு பெல்லில, ஸ்டமக்ல, அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இந்த இது ஆர்ம்ஸ்ல, அப்புறம் ஷோல்டர்ல, அப்புறம் மறுபடியும் லெஃப்ட் சைடு பெல்லில, அதுக்கப்புறம் லெஃப்ட் ஆர்ம், அப்புறம் லெஃப்ட் ஷோல்டர், அதுக்கப்புறம் பின்பக்கம் இந்த இது பத்மநாப தாமோதரா, இந்த இது வந்து நம்ம வந்து சொல்லி நம்ம அப்ளை பண்ணணும். சரிங்களா? இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஹரே கிருஷ்ணா. பின்பக்கம் எப்படி மாத்தாஜி? மாதாஜி பின்பக்கம் வைக்கிறது சிரமம். பின்பக்கம் வைக்கிறது, மேல் பக்கம் வந்து பத்மநாபாய நமக, அப்புறம் தாமோதராய நமக மாதாஜி. அது நம்ம ரொம்ப அவ்வளவு தூரம் போகணும்ல. ஆமா மாதாஜி. அது நம்ம இப்படியே அப்ளை பண்றதா மாதாஜி. மேல் பக்கம் போது இப்படி பண்ணுவோம், கீழ் பக்கம் போது இந்த பக்கம் இப்படி வச்சு பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப சென்டர் போர்ஷன் போகாது மாதாஜி. பட் ஆனா அப்ளை பண்ணும்போது நமக்கு வந்துட்டு அந்த மேல் பக்கம் இந்த இடத்துல இப்படி வச்சு நம்ம பண்ணணும். அது ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் அப்படி இருக்கும், அப்புறம் நார்மலா வந்துரும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வச்சுதான் வைக்கணுமா மாதாஜி? கை வச்சு கம்பல்ஷன் இல்ல மாதாஜி, அது இருந்ததுனாலும் நல்லது. ஆனா இது ஃபோர் ஹெட்டுக்கு தான் அச்சு தேவைப்படும். மத்த பார்ட் வந்து கையில விரல் வச்சு விரல்ல, மோதிர விரல்ல நம்ம பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. இதுதான் வந்து ப்ராசஸ். வேற யாருக்கும் எதுவும் இதுல எதுவும் சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கேட்கலாம். இல்லைன்னா வந்து இதோட அந்த ஃபார்மேட் என்ன, அந்த பிக்சர் அப்படின்றது குரூப்ல வந்துட்டு ஷேர் இந்த பண்ணி. திலகம் எப்ப வேணா ஆரம்பிக்கலாமா, வச்சுக்கலாமா? இல்ல இனிஷியேஷனுக்கு அப்புறம் தான் வச்சுக்கலாமா? இல்ல டிவோட்டி அனுப்புற வச்சுக்கலாமா? இல்ல மாதாஜி, நம்ம வந்து 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு சாண்டிங் பண்ணனும் அவசியம் நம்ம வச்சுக்கலாம். 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் மெயின். அந்த காபி சாயை விடாத வரைக்கும் ஒண்ணும் பண்ணிக்க முடியாது. அது பரவாயில்ல மாதாஜி. காஃபி டீ ப்ராப்ளம் இல்ல. மத்தபடி அந்த மெயினான அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் இருக்கு இல்லீங்களா, அதுதான். அதெல்லாம் பண்ண மாட்டோம் மாதாஜி. காஃபி டீ மாத்திரம் விடுறது இல்ல. அது பரவாயில்ல. என்னவோ நம்மள விடுறது இல்ல. பரவாயில்ல மாதாஜி, அது பரவாயில்ல. நோ இஷ்யூஸ் உங்களுக்கு. சரிங்களா? ஆனா இனிஷியேஷனுக்கு அப்புறம் வந்துட்டு காஃபி டீ வந்துட்டு கொஞ்சம் கம்மி பண்ணணும். ஆனா இப்ப அது வந்துட்டு ஒன்றும் ப்ராப்ளம் இல்ல மாதாஜி. நீங்க வந்து 4 ரிலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு சாண்டிங் பண்ணீங்கன்னா அவசியம் வச்சுக்கலாம். இது நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 டேஸ் வச்சோம்னாலே அதுக்கப்புறம் நம்மளுக்கு அது வைக்காம இருக்கவே பிடிக்காது. ஏன்னா அந்த மந்திரமோட வைப்ரேஷன் நம்மளுக்கு நல்லபடியா தெரியும். நாங்கெல்லாம் இப்ப வச்சுட்டே இருக்கோம் மாதாஜி. நாங்க வச்சுக்கிறோம். அதான் வந்து நாங்க குங்குமத்தை தான் அப்படி இந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு குங்குமம் நம்ம லேடிஸ்னால குங்குமம் தான் வச்சுக்கிறோம். குங்குமம் மட்டும் வச்சுக்கிறோம் மாதாஜி. இப்ப லேடிஸ் வந்துட்டு இது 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 நாமம்லாம் வச்சதுக்கு அப்புறம் நடுவுல வந்து நம்ம திலக்கமும் வச்சுக்கணும். திலக்கம் வைக்க கூடாதுன்னு கிடையாது. ஏன்னா இப்ப நம்ம அது பொட்டு வைக்கிறதுன்றது நமக்கு சம்பிரதாயத்துல இருக்கு இல்லைங்களா, சோ அதனால திலக்கம் வச்சுக்கலாம் நம்ம. ஹரே கிருஷ்ணா. அது நம்மளோட உங்களோட பழக்கம் தான். ரவுண்டாவோ இல்ல நீட்டாவோ, பொதுவா வந்துட்டு நீட்டா தான் திலக்கம் வைப்பாங்க. ஏன்னா சோல் வந்து அவேக்கன் பண்ற விதமா வந்து எப்பயும் ரவுண்ட் திலக்கம் வைக்க மாட்டாங்க. பொட்டு வந்து நீட்டா அந்த இதுலதான் வைப்பாங்க. சோ அதனால அது அவசியம் நம்ம வச்சுக்கணும் நடுவுல சென்டர்ல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் மாதாஜி. அர்ச்சனா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. மாதாஜி இப்ப வந்து நான் எப்படி திலக்கம் வைக்கிறேன்னா, அந்த ஊதுபத்தியோட குச்சி இருக்குல்ல மாதாஜி, அது வச்சுதான் நான் வைக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி ஒரு திலக் ஸ்டாம்ப் இருக்குன்னே தெரியாதுங்க மாதாஜி. இப்ப எங்க ஊர்ல வந்து இஸ்கான் வந்து ரொம்ப தூரத்துல இருக்கு மாதாஜி. அப்ப இங்க பூஜா ஸ்டோர்ல எல்லாம் இந்த இது கிடைக்குங்களா மாதாஜி? கேட்டு பாருங்க மாதாஜி. கிடைக்குது அவங்கள்ட்ட சொல்லி வச்சாங்கன்னா வாங்கி தருவாங்க. ஓகே ஓகே மாதாஜி ஓகே மாதாஜி கிரி ட்ரேடிங்ல கிடைக்கிறது மாதாஜி. கிரி கிடைக்குது ட்ரேடர்ஸ்ல கிடைக்கும்.